இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா மேட்டுப்பாளையம் வந்திருக்கோம். நம்ம வந்து சென்னையில இருந்து மேட்டுப்பாளையம் வரைக்கும் நீலகிரிஸ் எக்ஸ்பிரஸ் பிடிச்சி வந்துட்டு அதுக்கப்புறமே இங்க மேட்டுப்பாளையத்துல இருந்து ஊட்டிக்கு டாய் ட்ரெயின்ல போறோம். எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் டைம் போயிருக்கேன். முன்னாடி நிறைய டைம் வந்திருக்கேன். பட் வந்து அது வந்து ட்ரெயின்ல போனது கிடையாது, காரு அந்த மாதிரி பஸ்ல தான் போயிருக்கேன். இது ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு. ஏன்னா வந்து நிறைய வந்து நம்ம நேச்சுரல் வந்து பார்க்கலாம் இதுல. ஸோ அதனால லெட்ஸ் ஸ்டார்ட். வாங்க உள்ள போய் பார்க்கலாம். ட்ரெயின் நிற்க தான் போகுது.
அமேசிங் எக்ஸ்பீரியன்ஸ். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி நீங்கள் லைஃப்பில் ஒரு நாள்னாவது இந்த மாதிரி ட்ரை பண்ணி ஜேர்னி பண்ணுங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நம்ம பாதி தான் வந்துட்டு இன்னும் ரொம்ப தூரம் போகணும். கண்டிப்பாக இன்னும் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். லெட்ஸ் ஸ்டார்ட். அருவி கொட்டிட்டு இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு. சைட் சீயிங்க்கு ரொம்ப சூப்பர் பிளேஸ் இது. ட்ரெயினை நிற்க வச்சுட்டு ஒரு 2 to 3 மினிட்ஸ் வந்து இங்கே வந்து நம்மளை பார்க்கறதுக்காக அலோவ் பண்ணுறாங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணி நான் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வந்து இதெல்லாம் மிஸ் பண்ணாத இடம்.
கண்டிப்பா வந்து நம்ம பார்க்கலாம்.
சென்னையிலேருந்து மேட்டுப்பாளையம் வரைக்கும் நீல்கிரி ட்ரெயின்ஸில் வந்தோம். அதுக்கப்புறமே வந்து மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டிக்கு வந்து டாய் ட்ரெயினில் வந்தோம். டாய் ட்ரெயினில் வந்து ஃபஸ்ட் கிளாஸ் அண்ட் செகண்ட் கிளாஸ் ரெண்டு இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸ் வந்து 600 rupees டிக்கெட்டு, செகண்ட் கிளாஸ் வந்து 290 rupees தான். ஸோ நாங்கள் செகண்ட் கிளாஸில் தான் வந்தோம். வர்றப்போ வந்து நிறைய பிளேசஸ் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி வந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வந்து ஊட்டிக்கு வர அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா டாய் ட்ரெயின் டிக்கெட் வந்து 3 மாதத்துக்கு முன்னாடியே ரிசர்வ் பண்ணிவிடுங்க. ஸோ ரொம்ப ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படிங்கன்னா நிறைய வந்து பிளேசஸ் வந்து சைட் சீயிங் பிளேசஸ்லாம் நீங்கள் ட்ரெயினில் வரப்போ பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.